கைஸ், ஓஜா போர்டு விளையாடினா பேய கூட பேசும்னு சொல்லுவாங்க. ஆனா இப்போ நான் காட்ட போற வீடியோல என்ன நடந்ததுன்னா நீங்க தான் பாருங்க. ஃபாரின்ல ஒரு பொண்ணு அவளோட அப்பாவோட சேர்ந்து செத்து போன அவளோட அம்மா கூட பேசுறதுக்காக ஓஜா போர்டை விளையாடாங்க. அப்போ ஏதோ ஒரு சவுண்ட் கேட்டுச்சு. அதுக்கப்புறம் அந்த டேபிள்ல இருந்து ஒரு காயின் பறந்து போய் அப்போசிட்ல உட்கார்ந்து அவளோட அப்பாவோட கண்ணாடில பட்டி கண்ணாடி உடைஞ்சு போச்சு. இந்த கேம் ரொம்ப டேஞ்சரஸ் ஆனது. ப்ளீஸ் இது ட்ரை பண்ணாதீங்க. இப்போ அந்த வீடியோ காட்டுறேன் பாருங்க.